friends, welcome back to my channel Tastebiteswithpriya. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க பார்க்க போற வீடியோ நான் ரீசன்ட்டா ஒரு கிரைண்டர் பர்ச்சேஸ் பண்ணினா அந்த கிரைண்டர் எப்படி வர்க் பண்ணுது அதோட டெமோ தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. என்ன கிரைண்டர் அப்படிங்கறத thumbnail பார்த்தே நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸ்மார்ட் ஃபிங்கர்ஸ் கம்ஃபர்ட் பிளஸ் கிரைண்டர் தான் வாங்கியிருக்கேன். இந்த கிரைண்டரை நான் சென்னையில உள்ள NEAR-RATHNA அப்படிங்கற ஷாப்ல இருந்து வாங்கியிருந்தேன். நான் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணியிருந்தேன். எனக்கு டெல்லியில 6 டேஸ்ல ரிசீவ் ஆயிடுச்சு. ரொம்ப சேஃபா பேக் பண்ணியிருந்தாங்க. அந்த ஷாப்போட அட்ரஸ் டீடைல்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். பிளஸ் கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த கிரைண்டரோட பிரைஸ் 6990 rupees. இது கூட நீங்க வேணும் அப்படின்னா தனியா ஆட்டா நீடர் அட்டாச்மெண்ட் வாங்கிக்கலாம். அதனுடைய பிரைஸ் 449 rupees. அது செப்பரேட்டா நீங்க பே பண்ணி வாங்கணும். இந்த கிரைண்டரோட சேர்த்து அந்த அட்டாச்மெண்ட் வராது. கிரைண்டர் ஆர்டர் பிளேஸ் பண்ண உடனே நமக்கு வீடியோ கால் பண்ணி கிரைண்டரை எப்படி யூஸ் பண்ணணும், என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்னு மாதிரி ஒரு டெமோ கொடுக்குறாங்க. ரொம்ப அது யூஸ்ஃபுல்லா இருந்தது. எனக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்ப சேஃபா நீட்டா பேக் பண்ணி எந்தவித டேமேஜும் இல்லாம சேஃபா எனக்கு ரீச் ஆயிடுச்சு. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த கிரைண்டர் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். ஸ்மார்ட் ஃபிங்கர்ஸ் கம்ஃபர்ட் பிளஸ் கிரைண்டர் வாங்கணும் அப்படின்ற ஐடியால இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நான் இந்த கிரைண்டரை NEAR-RATHNA சென்னையில் உள்ள ஷாப்ல இருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். நீங்க இன்னும் அரௌண்ட் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா டைரக்டா போய் கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் ஆன்லைன்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருந்தேன். எனக்கு டெல்லியில 6 டேஸ்ல ரிசீவ் ஆச்சு. பார்சல் ரொம்ப சேஃபா இருந்தது. எந்த ஒரு டேமேஜும் இல்லாம எனக்கு கிரைண்டர் ப்ராப்பரா ரிசீவ் ஆயிடுச்சு. நல்லா பேக் பண்ணியிருந்தாங்க. ஒரு சிலிகான் ஸ்பேச்சுலா கொடுத்துருக்காங்க. மாவெல்லாம் தள்ளி விடுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லிட் எல்லாமே நல்ல தெர்மோகால் வச்சு நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு பார்ட்ஸுமே எனக்கு டேமேஜ் ஆகாமல் நீட்டாக கிடச்சிது. இது கூடவே யூசர் மேனுவல், வாரண்டி கார்டு எல்லாமே வச்சுருக்காங்க. இது 5 years வாரண்டியோட வருது. இதில் 3 கல் இருக்குது. 3 கல் இருக்கிறதுனால மாவு உங்களுக்கு சீக்கிரமாக அரைச்சி கொடுத்துரும். இந்த கல்லு ரொம்ப வெயிட்லெஸ்ஸா இருக்கு. ஸோ ஏஜ்டு பர்சன் கூட ஹேண்டில் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இதுல வரக்கூடிய ட்ரம்முமே ரொம்ப வெயிட்லெஸ்ஸா இருக்கு. ஈஸியா ஹேண்டில் பண்ணலாம். இந்த கிரைண்டரோட கெப்பாசிட்டி 2 liter. அவ்வளவுதான். இதுல கிரைண்டரோட மோட்டர் பார்ட் இருக்கு. இதை எடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் தான் கிரைண்டர் கூட நமக்கு வந்த அட்டாச்மெண்ட்ஸ். நான் இது கூடவே ஆட்டா நீடர் அட்டாச்மெண்ட் ஒன்று வாங்கியிருக்கேன். இது கிரைண்டரோட செட்டாக வராது. நம்ம செப்பரேட்டாக பே பண்ணி வாங்கணும். இதோட ப்ரைஸ் 449 rupees. இந்த கிரைண்டர் கூட ஆட்டா நீடர் முன்னாடி கிடையாது. இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. சரி எப்படி இருக்குது அப்படின்றத ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக நான் வாங்கினேன். இந்த கிரைண்டர் யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ட்ரம்மை ராட்ல ப்ராப்பராக நம்ம ஃபிட் பண்ணிடலாம். இந்த ஒயிட் நாப்ல ஒரு பொட்டு மாதிரி இருக்கும். அதை கரெக்டாக ஃபிட் பண்ணிட்டு ரைட் சைடு நம்ம ட்விஸ்ட் பண்ணோம் அப்படின்னா க்ளோஸ் ஆகிடும். இதில் ஃபர்ஸ்ட் நான் ஆட்டா நீடருக்கான அட்டாச்மெண்ட் பிளேஸ் பண்ணுறேன். இது ப்ராப்பராக அந்த ஹோலில் நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு லைட்டாக ரொட்டேட் பண்ணோம்னா அது ஃபிட் ஆகிடும். மேலே அந்த ஒயிட் நாபை வச்சு நல்லா நம்ம டைட்டாக சுற்றிக்கலாம். 2 கப் கோதுமை மாவில் லைட்டாக உப்பு சேர்த்து நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்க்கும் போது கொஞ்சமாக சேருங்க. ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு அளவு தெரியாதுன்றதுனால கொஞ்சமாக சேருங்க. 2 நிமிஷத்துலேயே எனக்கு மாவு சூப்பர் சாஃப்டாக நல்லா பிசைஞ்சு வந்துருச்சு. லார்ஜ் குவான்டிட்டியில் மாவு பிசைகிறவங்களுக்குலாம் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாபை ரிமூவ் பண்ணிட்டு ஆட்டா நீடர் அட்டாச்மெண்ட்டை எடுத்துடலாம். மாவு பெரிய அளவில் ஒட்டாமல் ஈஸியாக வந்துருச்சு. ரொம்ப சாஃப்டாக பிசைஞ்சு வந்திருக்கு. சப்பாத்தியும் நான் போட்டு பார்த்தேன். சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. ஒரு சொட்டு ஆயில் கூட ஆட் பண்ணாமல் மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்னு பாருங்க. மாவு அரைச்சி பார்க்க போகிறேன். அதுக்காக கல்லை ப்ராப்பராக அந்த ராடில் ஃபிட் பண்ணிடுறேன். ஒயிட் நாபை மேலே வச்சு நல்லா சுற்றிக்கணும். எந்த ஒரு கிரைண்டர் புதுசாக வாங்கினாலும் நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ண ஆரம்பிக்கக்கூடாது. சீசனிங் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். நான் ஆல்ரெடி சீசனிங் பண்ணிட்டேன். கொஞ்சமாக அரிசி ஊற வச்சு ஆட்டி நான் எடுத்துட்டேன். அந்த மாதிரி நம்ம சீசனிங் பண்ணுறதுக்காக அரைச்ச மாவை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஊற வச்ச உளுந்து கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். கிரைண்டர் யூஸ் பண்ணும்போது எப்போவுமே வெறும் கிரைண்டரை எப்போவும் ஆன் பண்ணாதீங்க. கொஞ்சமாக பருப்பு, அரிசி, தண்ணி ஏதாவது சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன் பண்ணுங்கள். நிறையவும் சேர்க்காதீங்க, ஸ்டக் ஆகிக்கும். வெறும் கிரைண்டர் ஓட விட்டீங்க அப்படின்னா கிரைண்டரோட லைஃப் வந்து ரொம்ப நாள் உங்களுக்கு இருக்காது. அதனால தான் இந்த மாதிரி பண்ணணும். இந்த கிரைண்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ட்ரம் சுத்தாது, வெறும் கல் மட்டும்தான் சுத்தும். அந்த காலத்து ஆட்டுக்கல் மாடலில் இது ஒர்க் ஆகும். நான் ஊற வச்சிருந்த உளுந்து ஃபுல்லாகவே சேர்த்துக்கிறேன். அவங்க மென்ஷன் பண்ண மாதிரி 10 நிமிஷத்தில் மாவு ரெடியாகி வருதா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உளுந்து சேர்த்து 5 நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளவே எந்த அளவுக்கு அரைஞ்சிருக்கு அப்படின்றத பாருங்க. தண்ணி சேர்க்கும் போது இதில் கொடுத்துருக்க இந்த ஹோல்ஸ் வழியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா லிட்டை ஓப்பன் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஜிமார்க் அப்ளையன்சஸ் ஷாப்புடைய அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர், வெப்சைட் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இவங்க கிட்ட இந்த கிரைண்டர் மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிக்கல் கோகோனட் ஸ்க்ரேப்பர், புல்லட் மிக்சி, மினி வாட்டர் ஹீட்டர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவை அப்படின்னா அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நான் இந்த கிரைண்டர் வாங்குறதுக்கு முன்னாடி நிறைய யோசித்தேன். ஆன்லைனில் வாங்கலாமா வேண்டாமா, சேஃபாக நமக்கு ரீச் ஆகுமா அப்படின்ற மாதிரி நிறைய யோசித்தேன். அப்புறம் நிறைய ரிவ்யூஸ் எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கலான்னு டிசைட் பண்ணி தான் நான் வாங்கினேன். உளுந்து பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பர் ஃப்ளஃபியாக வருது அப்படின்னு. எக்ஸாக்டாக அவங்க மென்ஷன் பண்ண மாதிரி 10 நிமிஷத்தில் உளுந்து சூப்பராக அரைஞ்சிருச்சு. பருப்பு சரியாக அரையாமல் கொஞ்சம் பிறுபிறுன்னு இருக்கிறது அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் சூப்பர் சாஃப்டாக அரைஞ்சி வந்திருக்கு. மாவை நம்ம கை வச்சு வலிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கிரைண்டர் ஆனில் வச்சுட்டு அந்த ஒயிட் கலர் நாபை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா மாவு சூப்பராக அப்படியே அந்த பாத்திரத்தில் விழுந்துரும். நாம அரைச்ச உளுந்து மாவு ஃபுல்லாக சூப்பராக அந்த கண்டெய்னரில் கலெக்ட் ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எல்லா மாவுமே நல்லா கலெக்ட் ஆகிருக்கு. லைட்டாக தான் உங்களுக்கு ஒட்டி இருக்கு. அடுத்து நான் அரிசி சேர்த்து நான் வந்து அரிசி அரைக்கிறேன். அதே மாதிரி 10 நிமிஷத்தில் கரெக்டாக அரிசி அரைக்க முடியுதா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நான் யூஸ்வலாக 4 கிளாஸ் அரிசிக்கு 1 கிளாஸ் உளுந்து போடுவேன். எனக்கு இட்லி சூப்பர் சாஃப்டாக வரும். இந்த கிரைண்டரோட கெப்பாசிட்டி 2 லிட்டர் அப்படின்றதுனால 1 கிலோ அரிசி வரைக்கும் நம்ம போடலாம். அதுக்கு மேலே நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா கிரைண்டரோட லைஃபுக்கு நல்லது கிடையாது. உங்களுக்கு 1 கிலோவுக்கும் ஜாஸ்தியாக அரைக்கணும் அப்படின்னா நீங்கள் 2 டைமாக போட்டுக்கலாம். இது குயிக்காக அரைச்சி கொடுக்கறதுனால நீங்கள் 2 டைமாக அரைக்கிறது கூட உங்களுக்கு கஷ்டமாக இருக்காது. நான் டைம் நோட்டீஸ் பண்ணேன். எக்ஸாக்டாக 10 மினிட்ஸில் அரிசியுமே சூப்பராக அரைஞ்சிருச்சு. எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. அதே மாதிரி அந்த நாபை ரிமூவ் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி நம்ம அரிசி மாவு ஃபுல்லாக நம்ம எடுத்துக்கலாம். மாவு வலிக்கிறச்ச அந்த நாபை ரிமூவ் பண்ணுவோம் இல்லையா, அப்போ கிரைண்டர் ஆனில் இருக்கணும். அப்போ தான் மாவு நல்ல ஃப்ளோவில் வந்து விழுகும். ட்ரம் க்ளீன் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் தண்ணி டிஷ் வாஷிங் லிக்விட் சேர்த்துட்டு நான் கிரைண்டர் ஆன் பண்ணி விடுறேன். ஒரு ஸ்பேட்ச்லாம் வச்சு சைடில் ஒட்டியிருக்க மாவு எல்லாமே நான் தள்ளி விட்டுக்கிறேன். இப்போ கிரைண்டரை ஆஃப் பண்ணிவிட்டு பிளாக் கலர் நாபை ரிமூவ் பண்ணணும். இந்த ஸ்டெப் பண்ணும்போது கிரைண்டர் கண்டிப்பாக ஆஃபில் தான் இருக்கணும், ஆனில் வச்சுட்டு பண்ணக்கூடாது. ஒயிட் கலர் நாபையும் ரிமூவ் பண்ணக்கூடாது, பிளாக் கலர் நாபை தான் ரிமூவ் பண்ணணும். வாட்டர் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக நல்லா ட்ரெயின் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் வாட்டர் ஃபுல்லாகவே ட்ரெயின் ஆகி அந்த கண்டெய்னரில் கலெக்ட் ஆயிடுச்சு. இப்போ எந்த அளவுக்கு வந்து ட்ரம் நமக்கு க்ளீன் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மாவு ரொம்பலாம் ஒட்டிட்டு இல்லை, ஆல்மோஸ்ட் நல்லாவே க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ அட்டாச்மெண்ட் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு டைம் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு காய வைக்கலாம். காய வைக்கும் போது ட்ரம்மை கவுத்தி காய வைக்கக்கூடாது, நம்ம நிமித்தியே காய வைக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராகவே நல்லா க்ளீன் ஆகிருக்கு. இப்போ வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
இந்த கிரைண்டர் மெயினா ஏஜ் அதிகம் உள்ளவங்களுக்கு, வெயிட் தூக்க முடியாதவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ரீசெண்டா சர்ஜரி அண்டர்கோ பண்ணி வெயிட் எல்லாம் தூக்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி ஒர்க் பண்ற லேடிஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப டைம் சேவிங்காகவும் இருக்கும். இனி மாவு அரைக்கக்கூடிய வேலை ரொம்ப ஈஸியா இருக்கும். ரொம்ப டைம் கன்சியூமிங் ப்ராசஸா இருக்காது. எனக்கு இந்த கிரைண்டர் ரொம்ப ரொம்ப பர்சனலா பிடிச்சிருக்கு. ரொம்ப சாட்டிஸ்ஃபைட் பையிங் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சில பேர் வீட்டில் கிரைண்டர் போடுவாங்க, மறந்துடுவாங்க, ஆஃப் பண்ணுறதுக்கு மறந்துடுவாங்க, வலிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து வலிப்பாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா கிரைண்டர் ரொம்ப ஹீட் ஆகும். ஹீட் ஆகும்போது மாவு அவ்வளோ நல்லா வரவும் வராது. அதே நேரத்தில் ஹீட் ஆக கிரைண்டர் சீக்கிரமாக ரிப்பேர் ஆகிடும். இந்த கிரைண்டரில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா கிரைண்டர் லைட்டாக ஹீட் ஆக ஆரம்பிக்கும் போதே அது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். நல்லா கம்ப்ளீட்டாக கூலாக விட்டு தான் திருப்பி ரன் ஆகும். கரெக்டாக 10 மினிட்ஸில் உங்களுக்கு உளுந்தும் அரைச்சி கொடுத்துருது, அரிசியும் அதே மாதிரி 10 மினிட்ஸில் அரைச்சி கொடுத்துருது. ஸோ டோட்டல் ½ அன் ஹவர்க்குள்ளே நீங்கள் அரிசி பருப்பு எல்லாமே சேர்த்து மொத்த மாவுமே நீங்கள் அரைச்சி முடிச்சிடலாம். அதனால ரொம்ப ரொம்ப டைம் சேவிங்காகவும் இருக்கும். எனக்கு இந்த கிரைண்டர் ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. இது எந்த விதமான ப்ராடக்ட் ப்ரமோஷனும் கிடையாது. நான் பர்சனலாக பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை நான் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.